நம்ம எல்லோருமே மாவீரன் படம் பார்த்துருப்போம். அதில் ஹீரோ புதுசாக அப்பார்ட்மெண்ட்டுக்கு போன உடனே ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருப்பார். அந்த சாங் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த செகண்ட்லேருந்து அந்த வீட்டில் ஒவ்வொரு ப்ராப்ளமாக வந்துட்டுருக்கோம். அந்த மாதிரி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறப்போ பிக்கஸ்ட் மிஸ்டேக் ஏதாச்சும் நடந்தால் உடனே தெரியாது. இனிஷியலாக எல்லாம் நல்லா தான் இருக்கும், ஹவுஸ் கம்ப்ளீட் ஆகும், ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஆனால் வருஷம் போக போக ஸ்மால் கிராக் வரும், வாட்டர் லீக்கேஜ் வரும், ரூம்ஸ் கம்ஃபர்டபுளாக இருக்காது, மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகும். இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உடனே வர்றதில்லை. இது எல்லாமே மெட்டீரியல் ஷார்ட்கட்ஸ் அண்ட் இயர்லி ஸ்டேஜ் காம்ப்ரமைசஸ் அண்ட் பிளானிங் மிஸ்டேக்ஸ்னால வர்றது. இப்படி காசு கம்மியாகுதுன்னே நினச்சி சீப் மெட்டீரியலை வாங்கி யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிங்கன்னா இப்படி தான் நடக்கும். பிகாஸ் வீடுனா ஷார்ட் டேர்ம் ப்ராஜெக்ட் இல்லை, அது உங்கள் லாங் டைம் லிவிங் ஸ்பேஸ். ஸோ உங்கள் வீடு லாங் டைம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா ரைட் ப்ராசஸோட பில்ட் பண்ணணும்னு நினச்சா Zplus கன்ஸ்ட்ரக்ஷனை இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன் ரைட் டிசிஷன்ஸ் டுடே, இயர்ஸ் ஆஃப் பீஸ் டுமாரோ.